வணக்கம். மெனு மாஸ்டர் சேனலை காண வந்த அனைவருக்கும் நன்றி. மெனு மாஸ்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பிக்சரை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஏதோ கஷாயன்னு. கரெக்டு தான், ஆனால் கஷாயன்னு சொல்லாதீங்க. இனிமேல் தேநீர் இல்லை டீன்னு சொல்லுங்கள். இதை பார்த்தோன்னே தெரியும் கை மருந்துன்னு. இது எங்கள் அம்மாவோட கை மருந்தோட பழக்கம்தாங்க இது. ஆனால் எங்கள் அம்மா பசு மஞ்சளுக்கு பதில் சித்தரத்தை யூஸ் பண்ணுவாங்க. நான் இங்கே பசு மஞ்சள் யூஸ் பண்ணியிருக்கேன். பசு மஞ்சளும் நல்லதுன்னு ஒரு நாட்டு மருந்து புக்கில் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். சித்தரத்தை கிடைச்சாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சித்தரத்தைன்னா அறத்தனாலே சளியை அறுத்துட்டு வர்றதுன்னு தான் பேர். அதனால தான் அதுக்கு சித்தரத்தன் பேர். கிடைச்சா சேர்த்துக்கணும். நம்ம எவ்வளோ வகையான டீ குடிச்சிருப்போம், இந்த மாதிரி டீ குடிச்சிருக்க மாட்டோம். அதாவது டீன்னு சொல்கிறத விட தீ நீர்னு சொல்லுவாங்க. அதாவது 3ல் 1 பங்கோ இல்லை 1க்கு பாதியாவோ குறுக்கி அது வரையும் கொதித்து குறைக்கிறது தான் தீ நீர்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சளியை விரட்டுற தீ நீர் தான் செய்ய போகிறோம். அதுவும் இந்தமாரி கொரோனா காலத்தில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டீ நீர் ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கலாம். எல்லாருக்குமே நல்லது. இந்த தீ நீர் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. இது குடிக்கவுமே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் பனங்கள் கண்டு போட்டு கொடுக்கலாம். அதுவும் இந்த கொரோனா காலத்தில் கட்டாயம் எல்லாரும் குடிக்க வேண்டிய ஒரு தீநீர். நாள்பட்ட சளி, நெஞ்சு சளி எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு, எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க, நுரையீரலை சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு டீ செய்ய போகிறேன். இந்த டீக்கு மெயினாக என்ன தேவைன்னா கருவெத்தலை. அதாவது நம்ம வெள்ளை வெத்தலைன்றது கும்பகோணம் வெத்தலைன்றது வெத்தலை பார்க்க போகிறதுக்கு இந்த கருவெத்தலை தான் நல்ல மருத்துவ குணம் நிறையா இருக்கிறது. அதுமாரி துளசி, இந்த துளசியுமே கருந்துளசியாக கிடைச்சாலும் ஓகே, இந்த துளசியாக இருந்தாலும் ஓகே. அதுமாரி வால்மிளகு எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2மே வச்சுருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்ட. இங்கே பாருங்கள், வால்மிளகுன்றது கொஞ்சம் வால் மாதிரி இருக்கும் மிளகுலேயே. இது ஆரம்ப காலத்தில் இந்த வால்மிளகு தான் நிறைய பயன்படுத்தினாங்க உணவுக்கெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இது மருத்துவத்துக்கு மட்டுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இது நார்மல் மிளகு. பாருங்கள், டிஃப்ரென்ஸ் தெரியுது. நார்மல் மிளகுல வால் இருக்காது. இது ஆனால் 2த்துக்கும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. வால் மிளகு இல்லாட்டினா நீங்கள் நார்மல் மிளகு எடுத்துக்கோங்க. அதனால தான் நார்மல் மிளகு வச்சுருக்கேன். ஆனால் இதில் வால் மிளகு தான் சேர்க்க போகிறேன். ஒரு 5 வால் மிளகுன்னு நான் 3 பேருக்கு போட போகிறேன். ஸோ ஒரு 15 வால் மிளகு எடுத்துக்குவோம். அதேமாரி மிளகா இருந்தாலும் அப்படியே எடுத்துக்கோங்க. இது அடுத்து திப்பிலி. எல்லோரும் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. திப்பிலி இதை லாங் பெப்பர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதுவும் நல்லா நிறைய மருத்துவ குணம் உள்ளது. இதுவும் சளி சம்மந்தப்பட்ட நோய்களை எதிர்க்கும், எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதோட மருத்துவ குணம், ஒவ்வொன்றுத்தோட மருத்துவ குணத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தனியாக கொடுக்குறேன். இந்த வீடியோவில் சொன்னோம்னா வீடியோவே எனக்கு 1 மணி நேரம் சொல்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குல்ல இதில் எல்லாத்துலேயும். ஸோ இப்போ நம்ம நார்மல் மஞ்சள் இருக்கிறவங்க மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. பச்சை மஞ்சள் தான் ரொம்ப மருத்துவ குணம். இது ஃப்ரெஷ் மஞ்சள். இது நம்ம ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். இங்கே கிடைக்கும். எனக்கு நான் வாங்கி டிஷ்யூ பேப்பரில் போட்டு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். கிட்டத்தட்ட எனக்கு இங்கே 1 மாதம் வரையும் வரும். இங்கே நார்மலாக வச்சாலே 2 வாரம் வரையும் வெளியிலே வச்சுருக்கலாம். இல்லாதவங்க விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதுவும் இஞ்சி நாட்டு இஞ்சியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு இங்கே கிடைக்கல, நான் அதனால் இந்த இஞ்சியை எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் இடித்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஆளுக்குன்னா ஒரு விரல் அளவுக்கு அரை விரல், இதில் 1.5 விரலுக்கு நான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா 3 பேருக்கு போட போகிறேன். அதுமாரி துளசி இலையும் ஒரு ஆளுக்கு 3 கணக்கில் 9 இலை போட்டுக்கலாம். வால் மிளகும் அதேமாரி தான் 5 எடுத்து 15 போட்டுக்க போகிறேன். இதேமாரி திப்பிலியும் ஒரு ஆளுக்கு 3. இது லாங் பெப்பர்னு சொல்லுவாங்க. இதையும் 3 எடுத்து 9 போட போகிறேன். வெத்தலை, கருவெத்தலை தானே, ஒரு ஆளுக்கு பாதி வெத்தலைன்னு 1.5 வெத்தலை போட போகிறேன். இதில் உள்ள நரம்பில் உள்ள காம்பெல்லாம் எடுத்துடணும். இடிச்சிக்கிறேன். 3 பேர் அளவுக்கு செய்கிறேன். அதனால் ஒரு ஆளுக்கு 1/4 இன்ச்சு அளவுன்னு 3/4 இன்ச்சு பச்சை மஞ்சள், பசு மஞ்சள்னு சொல்லுவாங்க. அதேமாரி 1/4 இன்ச்சு அளவுக்குன்னு 3 துண்டு இஞ்சி. அடுத்து திப்பிலி ஒரு ஆளுக்கு 3ன்ற கணக்கில் 9 போட்டிருக்கேன். அடுத்து தான் வால்மிளகு ஒரு ஆளுக்கு 5ன்ற கணக்கில் ஒரு 15 வால்மிளகு. இது கொஞ்சம் நல்ல காரமாகவே தான் இருக்கும். இதை இப்போ இடிப்போம். ஆனால் அந்தளவுக்கு எஃபெக்ட் இருக்கும். இந்த கொரோனா காலத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது 180 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். 1 கப் ஊற்றிட்டேன். இன்னும் 2 கப்பு ஊற்ற வேண்டியதான். இது 180 ml அளவு. 3லேருந்து 1 பங்காக குறுகணும், நல்லா கொதிச்சு. துளசி நல்ல பெரிய பெரிய இலையாக இருக்குது. அதனால் ஒரு ஆளுக்கு 3 இலைன்ற கணக்கில் 9 இலை போட்டிருக்கேன்.
வெத்தலையும் பிச்சு போட்டுக்குவோம். வெத்தலையும் நல்ல எதிர்ப்பு சக்தி ரிச் அயனு, நல்லா அதனால தான் வெத்தலையும் போடுறது. இன்னொன்று சளியையும் விரட்டும். வெத்தலையில் ஏன் காம்பு அடிப்பாகம் எல்லாம் எடுக்கிறன்றதுக்கு ஆன்மீக ரீதியாகவும் ஒரு கதை இருக்குது, அறிவியல் பூர்வமாகவும் ஒரு விளக்கம் இருக்குது. அதை நான் பின்னாடி வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ 3 பங்கு வந்து 1 பங்கு ஆகட்டும். இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. பெரியவங்களுக்கு எவ்வளோ, சின்னவங்களுக்கு எவ்வளோன்னு. காலை வெறும் வயிற்றில் தான் குடிக்கணும்னு இல்லை, சாப்பிட்டே குடிக்கலாம். அதேமாதிரி சாயங்காலத்துலேயும் குடிக்கலாம். இது நல்ல தீநீர், டீ மாரியே இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் பனங்கற்கண்டோ இல்லை நாட்டு டீ குடிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் மழை காலத்துக்கும் குளிர்காலத்துக்கும் குடிக்கும்போது நல்லா சூடாக குடிக்கும்போது செமையாக இருக்கும். ஒரு தடவை குடிச்சிங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி குடிப்பீங்க. நாங்கள் இப்போ டெய்லியே குடிக்கிறோம். நைட்டு குடிச்சிட்டு தான் படுக்கிறோம். பாலுக்கு பதில் இந்த டீ தான் குடிக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மிளகு காட்டமும் வெத்தலை காட்டமும் நல்லா தெரியும். அந்த இஞ்சி துளசி ஃப்ளேவர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மூக்கடைப்பு இருந்தாலும் அதை எடுத்துரும். சளியெல்லாம் அப்படியே அறுத்துட்டு வெளில வந்துடுது. தொண்டைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கு. இருமலையும் குறைக்குது. இந்த டீயை நீங்கள் போட்டு குடிச்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கட்டாயம் எல்லாருமே குடிங்க. பெரியவங்கன்னா 60 ml குடிங்க. சின்னவங்கன்னா ஒரு 20 ml குடித்தா போதும். 18 வயசு வரையும் ஒரு 40 ml குடிக்கலாம். 12 வயசு வரையும் 20 ml கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் டைலூட் பண்ணி 1 டீஸ்பூன் அளவுக்கு கொடுங்க போதும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பனங்கற்கண்டை நல்லா அதில் போட்டு ஆற்றி கொடுங்க. கட்டாயம் எல்லோரும் குடிப்பாங்க. அது இந்த கொரோனா காலத்தில் எல்லாருமே கட்டாயம் போட்டு குடிக்க வேண்டிய ஒரு மூலிகை தேநீர்னால் இதுதான். இந்த ஒவ்வொரு மூலிகையோட பயன்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இங்கிலீஷ்லேயும் கொடுக்குறேன், தமிழ்லேயும் கொடுக்குறேன். படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ கட்டாயம் உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொதிநீரில் என்ன விதமான மூலிகைகளை போட்டு ஸ்டீமிங் எடுக்கலான்றத அடுத்த பதிவில் கொடுக்குறேன். இந்த கொரோனா காலத்தில் ஆவி பிடிக்கிறதுன்றது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.